ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். பாடியநல்லூர் சுற்று வட்டார வீர பேரரசு மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை இளைஞரணி சார்பில் குருபூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் மொண்டியம்மன் நகர் மார்க்கெட் அருகே பாடியநல்லூர் சுற்று வட்டார வீர பேரரசு மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை இளைஞரணி சார்பில் மாமன்னர் வீரபாண்டியர்களின் 224வது நினைவு நாள் குரு பூஜையை முன்னிட்டு மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை இளைஞரணி சார்பில் மாபெரும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்நிகழ்ச்சியில் வீர பேரரசு மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை இளைஞரணி நிர்வாகிகள், பெரியோர்கள், சமுதாய சொந்தங்கள் மற்றும் பொதுமக்கள் மொண்டியம்மன் நகர் மார்க்கெட் பகுதியில் இருந்து செங்குன்றம் திருவள்ளூர் கூட்டுச்சாலை வரை மேளதாளங்களுடன் ஊர்வலமாக சென்று அங்குள்ள சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் நடைபெற்ற குருபூஜை நிகழ்ச்சியில் மருதுபாண்டியர்களின் திருவுருவ படத்திற்கு பூஜைகள் செய்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியில் பொதுமக்கள், ஏழை எளியோர் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்ட சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் ஏராளமான மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை இளைஞரணி நிர்வாகிகள், பெரியோர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.